Gayatri Mataji. Hare Krishna Mataji. Audio video clear ka? Clear Mataji. Okay, thank you. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. Yaar Gayatri Mataji. Gayatri Mataji. Hare Krishna. Iskcon Mangaluru சார்பாக பக்தி சதாச்சார் வகுப்பிற்கு தசாவதாரம் படிச்சுட்டு இருக்கோம். இப்போ 7th அவதாரம் 7வது அவதாரம் ராமர் அவதாரம் படிக்க போறோம். அதுக்கு முன்னாடி அதுக்கு எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். அன்பான மாலை வணக்கங்கள். இன்னைக்கு அது படிக்கிறதுக்கு முன்னாடி பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே. நாம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணி निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगन्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम ज्ञान तिमिरन्दस्य ज्ञानाञ्जन शालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. இன்னைக்கு ராமருடைய அவதாரம் பார்க்கலாம். ரகுகுலத்தில் தசரத சக்கரவர்த்திக்கு மகனாக திருமால் எடுத்த அவதாரம் தான் ராமன் அவதாரம். ராமன் ஏகபத்தினி விருதனாக சீதா தேவியை மணந்தும் அரக்கன் ராவணனை சம்ஹாரம் செய்தும் தந்தை கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றியதும் ராமாவதாரத்தின் சிறப்பு அம்சங்களாகும். ஓகேயா? இதெல்லாம் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். வைகுண்டத்தில் வாயில் காப்போராக இருந்த ஜெய விஜயர்கள் சனகாதியரால் சபிக்கப்பட்டு முதல் பிறவியில் திதியின் மைந்தர்களான இரண்யாட்சனாகவும் இரண்ய கசிப்பாகவும் தோன்றினார்கள். இரண்யாட்சனை வராக அவதாரம் எடுத்தும் இரண்ய கசிப்புவை சிங்க அவதாரம் எடுத்தும் ஸ்ரீஹரி வதைக்கிறார். சாரி, இந்த காமிச்சல ராமர் அவதாரம் ஃபர்ஸ்ட் பேஜ் தான் போட்டிருந்தேன். சரி, ராமர் அல்லது ராமச்சந்திரா விஷ்ணுவின் 7வது அவதாரம் இது. ராமர் அல்லது ராமச்சந்திரா என்பது இந்து கடவுளான விஷ்ணுவின் 7வது அவதாரம். மகாபாரதத்தின் வனபர்மாவிலும் பழமையான சம்ஸ்கிருத இதிகாசமான ராமாயணத்திலும் கிமு 5ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஆனால் பின்னர் சில சேர்த்தல்களுடன் விவரிக்கப்பட்ட அரக்கரசன் ராவணனை கொன்றது அவரது சாகசங்களில் அடங்கும். விஷ்ணுவின் ராமர் அவதாரத்தின் பின்னணியில் உள்ள கதை: ராமர் கௌசல்யாவுக்கு பிறந்தார், கைகேயி பரதனை பெற்றெடுத்தார், சுமித்ராவுக்கு 2 லட்சுமணன் மற்றும் சத்ருகுணன் பிறந்தனர். ராமர் மூத்த மகன் மற்றும் பரதன் 2வது மூத்த மகன். ராமர் விஷ்ணுவின் 7வது அவதாரம் மற்றும் அவர் அனைத்து தீமைகளையும் முடிவுக்கு கொண்டு வர திரேதா யுகத்தில் அவதாரம் செய்தார். இதுதான் பார்த்துட்டு இருக்கோம். ராவணனை சத்தியத்தை காப்பாற்றியதும் ராமாவது சிறப்பாகும். வைகுண்டத்தின் வாயில் காப்பாளர் ஜெய விஜயர்கள் சனகாதியரால் சபிக்கப்பட்டு முதல் பிரிவில் திதியின் மைந்தர்களான இரண்யாட்சனாகவும் இரண்ய கசிப்பாகவும் தோன்றினார்கள். இரண்யாட்சனை வராக அவதாரம் எடுத்தும் இரண்ய கசிப்புவை சிங்க அவதாரம் எடுத்தும் ஸ்ரீஹரி வதைக்கிறார். 2வது பிரிவில் ராவணனும் கும்பகர்ணமாக பிரிக்கிறார்கள்.
அவர்கள் இருவரையும் ராமராக அவதரித்து கொள்கிறார். சிசுபாலன் நந்தவர்தன் சிசுபாலன் நந்தவர்தன் என்பது 3வது பிறப்பு. இத்துடன் அவர்கள் சாபம் தீர்ந்து பரமபத வாசலுக்கு மீண்டும் திரும்பினார்கள். சூரியகுல வம்ச வழி மன்னர்கள் ரகு என்பவன் மிகவும் புகழுடன் வாழ்ந்தார். அவனுடைய மகன் அஜன். இந்த அஜனுடைய புதல்வனே தசரதன் அயோத்தியை ஆண்டு வந்தார். தசரதனுக்கு பட்டத்தரசிகளாக கோசலை, கைகேயி, சுமத்ரை என்று 3 இருந்தனர். ஸ்ரீமன் நாராயணன் கோசலைக்கு ராமன் என்ற மகனாக அவதரித்தார். பூமியில் அரக்கர்கள் அட்டகாசம் அதிகமாயிற்று. தேவர்களிடமும் தங்கள் அட்டூழியங்களை செய்து பயமுறுத்தி வந்தார்கள். அவர்களை துன்பத்திற்கு ஆளாக்கினார்கள். ஆகவே ஸ்ரீமன் நாராயணன் அவர்களிடமிருந்து உலகத்தையும் தேவர்களையும் காப்பாற்றவே ராமராக அவதாரம் எடுத்தார். அவர் ஸ்ரீமன் நாராயணன் அவதாரம் எடுக்கிறதுனாக்க ஒவ்வொரு அவதாரம் எடுக்கும் போதும் அது ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஏதாவது ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். அதுல ஏதாவது ஒரு காரியங்கள், நல்ல காரியங்கள் அவர் சொல்லி கொடுத்துருப்பார். அதுல நமக்கு கத்துக்க வேண்டிய பாடங்கள் அதுல நிறைய இருக்கும். விஸ்வாமித்திரர் தாம் ஏற்றே இருக்கும் வேள்விக்கு பங்கம் ஏற்பாடு பாதுகாக்கும் பொருட்டு ராமன், லட்சுமணன் ஆகிய இருவரையும் தம்மோடு அனுப்பி வைக்குமாறு தசரதனிடம் கேட்டார். முதலில் மறுத்தார் தசரதன். பின்பு அனுமதி வழங்கினார். அவர்களை வேள்வி செய்ய இருக்கும் காற்றிற்கு அழைத்து செல்லும் வழியில் தாடகி என்ற ஒரு அரக்கி குறிப்பிட்டார். அவனை ஸ்ரீராமன் வதம் செய்தார். யாகம் தொடங்கியதும் அரக்கர்கள் மாரீசன் என்பவன் தலைமையில் நடக்க விடாதபடி இடையூறு செய்தார்கள். ராமன் அரக்கர்களை அழித்தார். மாரீசனை தம் ராம பாடத்தால் சமுத்திரத்திலே கொண்டு போய் தள்ளுமாறு செய்தார். பின்பு அவர்களை விஸ்வாமித்திரர் ஜனக ராட்சி புரியும் மிதிலைக்கு அழைத்து சென்றார். அங்கே ஜனக புத்திரியான சீதைக்கு உரிய கணவனை தேர்ந்தெடுக்கும் சுயவரம் நடந்தது. அந்த சுயவர மண்டபத்தில் ஒரு சிவதனுசு இருந்தது. அது யாராலும் தூக்கி நிறுத்தி இதெல்லாம் தெரியும் நமக்கு. இருந்தாலும் ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொஞ்சம் போல சொல்றேன், ரொம்ப நிறைய கிடையாது, ஒரு 5 மினிட்ஸ்க்கு சொல்றேன். நிறைத்து வலித்து நானேற்ற முடியாது ஒன்று அந்த வில்லை அந்த எந்த பராக்கிரமசாலி வளைத்து நான் ஏற்றுகிறானோ அவனுக்கு தன் பெண்ணை தருவதாக அறிவித்திருக்கிறார் ஜனகர். பல நாட்டு மன்னர்கள் வந்து முயன்றும் சிவதனுசு உரியவில்லை. ஸ்ரீராமர் அதை வளைத்து நானேற்றி காட்டவே அவருக்கு ஜனகன் சீதையை திருமணம் செய்து கொடுத்தார். திருமணம் முடிந்ததும் தம் சுற்றம் சூழ அயோத்தி திரும்பியில் ராமனை பரசுராமர் எதிர்த்தார். அவரிடம் இருந்த வில்லை ராமன் வளைத்து பரசுராமனின் அகதியை அடக்கினார். நாடு திரும்பிய ஒரு சில நாட்கள் கழித்து தசரதன் தன் மகன் ஸ்ரீராமனுக்கு பட்டம் சூட்ட நினைத்தான். அதற்கான ஏற்பாடுகளை செய்தான். அதனால் ராமரின் சிற்றனை கைகேயி மிகவும் சந்தோஷம் முற்றிருந்தாள். ஏன்னா அவ அம்மாவை விட கைகேயி தான் அவ்வளவு சந்தோஷம். நான் புள்ள இந்த மாதிரி ராமருக்கு தான் அவ புள்ள தானே, பெரிய புள்ள, அவன் இருக்கப்படான்னு சந்தோஷம். அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்த சமயம் மந்தாரே என்ற வேலைக்காரி கைகேயிடம் துவேஷத்தை ஏற்படுத்தினாள். ராமன் பட்டத்தரசன் ஆகிவிட்டால் கோசலைக்கு பெருமையை ஒழிய உனக்கு ஏது பெருமை அப்படின்னு அவளை கலப்பி விட்டுட்டாள். அதனால வந்ததுதான் இந்த ராமாயண கதையே. ஓகே, ஜனகர் புத்திரியான சீதை பட்டத்தரசி ஆவாள். ஏற்கனவே உன் தந்தையார் நாடாக்கிய கேகே நாட்டிற்கு ஜனகர் பகைவர் நிலையில் பிறந்த இடம் தாக்கப்படலாம் என்று மந்தாரி சொல்ல கைகேயி மனம் மாறினார். எனவே தசரதன் கைகேயிக்கு ஏற்கனவே தருவதாக வாக்களித்த 2 வரங்களையும் பயன்படுத்தி ஒரு வரத்தால் பரதன் ஆட்சி கட்டில் ஏறுவோம், மற்றொரு வரத்தால் ராமன் 14 ஆண்டுகள் வனம் புகுதல் வேண்டும் என்றும் தசரதனை கேட்டு மந்தாரி சொல்லிக் கொடுத்தார். அவரது உதவியால் கங்கை கடந்த பரத்வாஜ முனிவர் ஆசிரமத்துக்கு ராமன் வந்தார். அங்கு அவரது உபச்சாரத்தை ஏற்றுக்கொண்ட பின்னர் சித்திரகூடம் சென்று பர்ணசாலி அமைத்துக் கொண்டார். அங்கு ராமர், சீதை, லட்சுமணன் 3 தங்கினார்கள். இந்த நிகழ்ச்சி நடக்கும் போது பரதன் தன் தாய் வழி பாட்டன் நாடாகிய கேகய நாட்டுக்கு போயிருந்தான். அயோத்திக்கு அவன் மீண்ட சமயம் தன்னை பெற்ற அன்னையின் பேராசையால் ஏற்பட்ட சம்பவங்களை தெரிந்து மிகவும் வருந்தினான். மூத்தவன் இருக்க நான் எப்படி முடிச்சு விடுவது என்று பட்டத்தை ஏற்க மறுத்துவிட்டான். அத்துடன் வனத்திற்கு சென்று சகோதரர்களை அழைத்து வர போனான். சித்திரகூடத்திற்கு சென்றான். தந்தையின் மரண செய்தியை சொன்னான். சொல்லிவிட்டு அயோத்தி நாட்டு வந்த ராமன் தான் ஆள வேண்டும் என்று வற்புறுத்தினான். ஆனால் ராமன் மறுத்து விட்டான். அங்கேயும் மிகவும் துயருற்ற ராமனும் சகோதரரும் தந்தைக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செய்தனர். பரதனிடம் ராமன், பரதா, உன் விருப்பப்படி நான் அயோத்திக்கு வருவது சரியல்ல. தந்தையின் வாக்கு பொய்யாகிவிடும். நானும் என் வாக்குறுதியை நிறைவேற்றித்தானே வனம் வந்திருக்கிறேன். அவருக்கு நீயும் மகன் என்ற முறையில் அயோத்தி சென்று மக்களுடைய நலத்தை பேணுவதில் அக்கறை செலுத்தி என்றார். அண்ணா, அயோத்தி அரசுக்கு உரியவர்
நீங்கள் அங்கு வராமல் நான் அயோத்தி திரும்ப மாட்டேன் என்று சபதம் எடுத்து இங்கு வந்திருக்கிறேன். ஆக தயவு செய்து தாங்கள் பட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பரதன் பணிந்து உரைத்தான். தம்பி, அரசன் இல்லாத மக்கள் தவிப்பார்கள். உடனே அயோத்திக்கு போயின்றான் ராமன். அண்ணா, அப்படியானால் நான் உங்கள் ராஜ்யத்தை உங்கள் பிரதிநிதியாகவே ஆட்சி செய்வேன். அதற்காக தங்களது பாதுகைகளை எனக்கு தந்தரள வேண்டும் என்று பிரார்த்தித்தான். ராமன் பாதுகைகளை கொடுத்தான். பரதன் அயோத்திக்கு போகவில்லை. ராமன் என்று தலைநகர் போவதில்லை என்று உறுதி பூண்டிருப்பதால் நந்தி கிராமம் என்ற இடத்துக்கு சென்றான். ராமனுடைய பாதுகைகளை சிம்மாசனத்தில் வைத்து பூஜித்து அவருடைய பிரதிநிதியாகவே இருந்து அரசு காரியங்களை மேற்கொண்டான். ஸ்ரீராமன் சீதை லட்சுமணனோடு அத்திரி முனிவர் ஆசிரமம் போனான். அங்கு தங்கி அவருடைய உபகாரங்களை ஏற்றுக்கொண்டு மீண்டும் தன் பயணத்தை தொடர்ந்தான். அவர்கள் செல்லும் வழியில் விராதன் என்ற அரக்கன் குறுக்கிட்டான். அவனை அழித்து விட்டு அகஸ்தியர் ஆசிரமம் சென்றான். அவர் வில்லும் அஸ்திரங்களும் கொடுத்து உதவினார். அங்கிருந்து கோதாவரி நதி தீரத்திற்கு போகும் வழியில் பறவைகளின் அரசனான ஜடாயுவை சந்தித்தான். அவரோடு அளவலாவிய பின்னர் பஞ்சவடி வந்தான். பந்தசாலை அமைத்து அவர்கள் மூவரும் அங்கு தங்கினர். அந்த காட்டின் பெயர் தண்டகாருண்யம் என்பதாகும். ராமர் அங்கு வந்து சேர்ந்ததால் அங்குள்ள முனிவர்கள் அரசர்கள் பயமின்றி வாழ முடிந்தது. அங்கே ஒரு நாள் ராவணன் என்ற இலங்கேஸ்வரனுடைய தங்கை சூர்பனகை என்பவளை காண நேர்ந்தது. அவர் ராமருடைய அழகை கண்டு மயங்கினார். அவரை அடைய ஆசைப்பட்டாள். ஆயினும் தன்னிலும் அழகு மிகுந்த சீதை அவன் கூட இருக்கும் வரை தன் ஆசை நிறைவேறாது என்று முடிவுக்கு வந்தார் சூர்பனகை. பேரழியாக வடிவம் தாங்கி பஞ்சவடிக்குள் நுழைந்தார் சூர்பனகை. லட்சுமணனுக்கு அவளுடைய தீய எண்ணம் தெரிய வந்தது. அதனால் அவளுடைய மூக்கையும் காதுகளையும் மறுத்து அவளை அவமானப்படுத்தி விரட்டி எடுத்தான். இதை அவளுக்கு பக்கத்தில் இருந்த கதன் தூஷன் என்ற இரு சகோதரர்களுக்கும் தெரிவித்தார். அவர்கள் தம் சகோதரிக்கு ஏற்பட்ட அவமானத்தை பொதாதவராக நாம் லட்சுமணர்களை கொன்று விடுவதாக கூறி அவர்களுடன் போரிட வந்தார்கள். ராமர் தனியாகவே இருந்து மிகவும் குறுகிய காலத்தில் அவர்கள் இருவரையும் சம்பரித்தார். சூர்பனகை உடனே லங்கைக்கு ஓடினாள். ராவணனாகிய தன் சகோதரிடம் கரதூஷணாதிரியர் ராமனால் வதம் செய்யப்பட்டதுதான் காது மூக்கு அறுபட்டதையும் உள்ள முருக எடுத்து சொன்னாள். அதோடு அவள் நிறுத்தினாளா? இல்லை. ராமன் மனைவி சீதை பேரழகி. அந்த அழகு பிம்பத்தை அவள் அடைய வேண்டும் என்ற ஆசைக்கணல் அவள் உள்ளத்தில் தோன்றும்படி சொன்னாள். இதை கேட்டதும் சீதையை அபகரித்து கொண்டு வந்து தன் அந்தப்புறத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என ராவணன் தீர்மானித்தான். மாயவெளி செய்வதில் அதிசாதுரியமான மாரீசன் என்ற அரக்கனை பொன்மான் உருக்கொண்டு பஞ்சவடியில் திரிய சொன்னான். அப்படி மானாக திரும்பி ராமர் லட்சுமணர்களை அங்கிருந்து சிறிது தூரம் தள்ளி அழைத்து செல்லுமாறு ஏற்பாடு செய்திருந்தான். அவ்வாறு மாரீசன் பொன்மானாக மாறி பஞ்சவடிக்கு சென்று ராமர் சீதை உள்ள பர்ணாசலி பக்கமாக நடனமாடினான். தகத்தகாயமாக மின்னும் பொன்மானை கண்டாள். சீதை அதை தனக்கு பிடித்து தருமாறு ராவணன் வேண்டினார். லட்சுமணன், தேவி, அது உண்மையான மான் அல்ல, உங்களையும் மற்றவரையும் ஏமாற்ற வந்த மாயம்மான் என்றார். சீதையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை வேணும்னு சொல்லிட்டு கேட்டு அதை வாங்கி அந்த உடனே ராமர் ஒரு அம்பு விட்டு அழகிய மானை கொண்டுட்டார். ஓகே, இதெல்லாம் அந்த கதையெல்லாம் தெரியும். இருந்தாலும் ஒரு கொஞ்சம் வச்சிருக்கேன். மாரீசன் உயிர் விடும்போது ராமனுடைய குரலை போன்று மாற்றிக்கொண்டு ஹே லக்ஷ்மணா, ஹே சீதா என்று அலறியபடியே உயிரை விட்டான். சீதை பத்ராசலியில் இருந்தாலும் அவளுக்கு அந்த குரல் கேட்டது. அவள் அதனால் வேர்த்து வெறுத்து போய், லட்சுமணா, உன் அண்ணாவுக்கு ஏதோ ஆபத்து என்று நினைக்கிறேன், நீ சீக்கிரம் போய்ப்பார் என்று லட்சுமணனை அங்கிருந்து போய் பார்த்து வரும்படி வேண்டினார். தேவி, அந்த மாயமானுடைய குரல் என் சகோதரனை வெல்பவர் இந்த பூமியில் எங்கும் கிடையாது, ஆகவே கவலை வேண்டாம் என்றான் லட்சுமணன். இப்படி சொன்னதும் அவளுக்கு கோபமும் மாத்திரமும் வந்தது. லட்சுமணா, நான் சொல்வது கேள், உடனே ஓடி சென்று அண்ணனுக்கு என்ன நேர்ந்தது என்று பார் என ஆவேசமாக கூறினான். சீதையை பர்ணாசலில் தனியை விட்டுவிட்டு தன் அண்ணனை தேடி சென்றாள் லட்சுமணன். அந்த சமயத்தில் பஞ்சவடியில் ராவணன் ஏற்கனவே வந்து பதுங்கி இருந்தான். ஒரு சன்னியாசியாய் பர்ணாசலிக்கு வந்து பிச்சை கேட்டான். சீதை பிச்சை போட வந்தாள். அப்படியே அவளை கவர்ந்து கொண்டு விமானத்தில் ஏறி பறந்து போனான் ராவணன். பறக்கும் மகாயு வீதியில் பறவைகளின் அரசனான ஜடாயு வந்து எதிர்த்தான். அடாத செயலுக்கு அழிவு காலம் வந்து சேரும் என்று சொல்லிவிட்டு அவன் ராவணனை தாக்கினான். ராவணனும் ஜடாயுவை அடித்து பலமான காயங்களை ஏற்படுத்திவிட்டு அவனை கீழே தள்ளிவிட்டு நேரே லங்கைக்கு போனாள். மாரீசனை கொன்ற ராமன் பர்ணாசலிக்கு திரும்பினான். அங்கு வரும் வழியில் லட்சுமணன் தங்களுக்கு ஏதோ ஆபத்து என பார்த்து வரும்படி சீதா தேவி என்னை அனுப்பினார் என ராமனிடம் சொன்னார். இருவரும் பெருத்த கலக்கமுற்று பர்ணாசாலைக்கு திரும்பினார்கள். அங்கு சீதை இல்லாததை கண்டு கலக்கமுற்றார். இருவரும் சீதையை மனம் முழுதும் தேடிக் கொண்டிருந்தனர். அப்போது பலத்த காயங்களுடன் ஜடாயு உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை கண்டனர். ஜடாயு தன் மடியில் கிடத்தினார் ராமன்.
ராவணன் சீதையை கடத்தி சென்றதை அறிவித்து விட்டு அதை சொல்லிட்டு உயிர் நீத்தது ஜடாயு. நான் இது வரைக்கும் உங்களுக்கு இந்த கதையை ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன். எதுக்குன்னாக்க இது இந்த அவதாரம் எடுத்தாருனாக்க ஒவ்வொரு இதுல இருந்து நமக்கு கத்துக்க வேண்டிய பாடங்கள் நிறைய இருக்கு. ஒவ்வொரு இதுக்கும் நம்ம ஸ்லைட் போட்டு அந்த ஸ்லைட்ல சொல்லித்தரேன் அது என்னென்ன நம்ம கத்துக்கணுங்கிறதுக்கு. ஓகே. ஸோ இப்போ வந்து ஒவ்வொரு ஸ்லைட்லயும் நமக்கு என்னென்ன பாடங்கள் நம்ம கத்துக்க போறோம்ங்கிறத பார்க்கலாம். உயிர் நீத்தான் ஜடாயு செத்து போயிடும். இதுக்கு அப்புறமா எப்படி அவளுக்கு சீதாதேவி இந்த கதை இது வரைக்குமே உங்களுக்கு தெரியும். அது கண்டினியூவேஷன் அப்புறமா வச்சுக்கலாம். எஸ்மா ஜெய்ஸ்ரீ மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. படிக்கிறீங்களா? दीक्षूरने दीपदी காமனியம் रसमुक्ता मौली बलिनं रामायण्यं केशवधृता राम शरीरा जय जगदीशरे. ओ केशवा, பிரபஞ்சத்தின் அதிபதியே, ராமச்சந்திர ரூபம் எடுத்த ஹரி பகவானே, எல்லா புகழும் உனக்கு. இலங்கை போரில் 10 தலை அரக்கன் ராவணனை அழித்து அவனது தலைகளை இந்திரனின் தலைமையில் உள்ள 10 திசைகளின் அதிபதிகளுக்கு பிரியமான காணிக்கையாக பகிர்ந்தளிக்கிறீர்கள். இந்த அசுரனால் மிகவும் துன்புறுத்தப்பட்ட அவர்கள் அனைவராலும் இந்த நடவடிக்கை நீண்ட காலமாக விருப்பப்பட்டது. இது 1-2 ஸ்லோகம் தான் இருக்கு, ரொம்ப ஸ்லோகம் கிடையாது. அவர் வந்து 10 தலை ராவணனையும் அழிச்சவர். எல்லாத்தையும் எப்போதுமே ஒரு கெட்டவாளா இருந்தாக்க அது அவளுக்கு எப்படி அதுக்கு பலன்கள் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கும் இந்த இதுல இருக்கும். நல்லவாளா இருந்தாக்க அவளுக்கு எப்படி அதுக்கு ரிவார்டு எப்படி கிடைக்கும் எல்லாமே நம்ம பண்ற பாவ புண்ணியங்களை வச்சு நமக்கு தீர்மானிக்கப்படுறதுங்கிறது இந்த ஜென்மத்திலேயே நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். அது ஓகே. இதையும் படிக்கிறேன். அயோத்தியில் கைகேயி தனது சொந்த மகன் பரத்தை விட ராமரரை நேசித்தாள் என்பது தெரிந்த உண்மை. பிறகு அவள் எப்படி இவ்வளவு தீவளாக மாறினாள்? மந்தாராவுடனான அவளது கெட்ட தொடர்பு தான் காரணம். ஓகே. அதாவது இந்த கதையில வந்து இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? நமக்கு எப்போதுமே ஒரு அசோசியேஷன், நல்ல பக்தி உள்ளவாளோட நம்ம அசோசியேஷன் வச்சுக்கணும். இப்போ நம்ம இந்த இதெல்லாம் படிச்சுக்கணும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுல நமக்கு தெரியாது தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு சொல்லி தருவேன், எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லி தர முடியும் இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்சதான் நிறைய நான் கத்துக்க முடியாது இருக்கு. ஏன்னா எனக்கு ஓரளவுக்கு தெரியும், அவ்வளவுதான். அதை வந்து அயோத்தியில கைகை வந்து பரத்தை விட்டுட்டு ராமரை நேசிச்சாங்கிறது உண்மைதான். ஆனா எப்படி அவன் தீயவனா, அவ ரொம்ப தன் புள்ளைய மாதிரி தான் அவன் பார்த்துருந்தான். ஆனா அவளுக்கு போய் அந்த இடத்துல வந்து எப்படி திருதராஷ்டிரர் உங்களுக்கு வந்து இதுல பகவத்கீதால எப்படி ஒரு சொட்டி லெமனை விட்டுட்டு அவ கௌரவர்களையும் பாண்டவர்களையும் பிரிக்கணும்னு ஆசைப்பட்டாரோ அந்த மாதிரி அதே மாதிரிதான். ஓகே. பிரிக்கிறதுக்கு அந்த ஒரு சொட்டு லெமன் ஜூஸை விட்டுட்டு திருதராஷ்டிரர் எப்படி பிரிச்சு விட்டுட்டார் கௌரவர்களையும் பார்க்கணும்னு திரும்ப. அந்த மாதிரி இவங்களுக்கு இங்க வந்துட்டுல கைகேயிக்கு இவ வந்து சேர்ந்துட்டா. யாரே மந்தாரா வந்து அதை மாத்தி அவளுக்கு அது மாதிரி சொல்லி கொடுக்குறா. அதாவது அதெல்லாம் சொன்னாலும் நம்ம மாறக்கூடாது, அதுதான் நமக்கு இருக்கு கெட்ட சங்கத்தின் சக்தி. அதனால நம்ம சவகாசம் எப்போதுமே நெகட்டிவ் பீப்புளோட நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம இருக்கக்கூடாது. அவள் சேர்ந்து நம்ம தள்ளி விலகி வர நமக்கு நல்லது. அவளோட சேர்ந்து இருந்தோம்னா நம்மகிட்ட இருக்க பாசிட்டிவ் வைப் எல்லாமும் போய் நம்மளும் கெட்டவளாவே போயிடுவோம். ஓகே. அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். இது போக மாட்டேங்குது. ஓகே. மகாராஜ் தசரதருக்கு சேவை செய்யும் விதமாக ராமர் அரசராக விரும்பினார். மேலும் அவர் தனது தந்தைக்கு சேவை செய்யும் வகையில் காட்டுக்கு செல்லவும் தயாராக இருந்தார். ஒரு நிமிஷம். ஓகே. இதுல வந்து தசரதருக்கு சேவை செய்து அவ அப்பா வந்து என்ன சொல்றாரோ அதைத்தான் கேட்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு இல்லையா? அவர் தந்தைக்கு சேவை செய்யும் வகையில் காட்டுக்கு செல்லவும் தயாரா. அவ அப்பா வந்து அம்மா கிட்டக்க அந்த மாதிரி ப்ராமிஸ் பண்ணிவிட்டார். அதனால அந்த வரத்தை வந்து அவர் கொடுத்துதான் ஆகணும். அதனால அப்பாக்காகவானு நம்ம போகணும் அப்படின்ட்டு. சோ அந்த மாதிரி தன்னடக்கத்தோட இருக்கவும் நம்ம வாழ கத்துக்கணும். எல்லாம் நமக்கு தெரியும், எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஒரு நிமிஷம். இதுக்கு ஹெட்டிங் வர மாட்டேங்குது. ஓகே. அதாவது சேவையில் உள்ள இணைப்பு பதவிக்கு அல்ல,
அது நம்ம எப்போதுமே பதவிக்கு தான் உயர்ந்து இதுக்கு தான் பதவி தான் நம்ம இம்பார்ட்டன்ட் நினைச்சிட்டு இருக்கோம். அதுக்கு இல்லை, சேவையில உள்ள இணைப்பு. அப்பாவுக்காக அப்பா சொல்றதை நம்ம காப்பாற்றணும். தந்தைக்கு சேவையும் செய்யும் வகையில் காட்டுக்கு செல்லவும் தயாராக இருந்தார். சோ இந்த பாடம் நம்ம ஒண்ணு முக்கியமானதா கத்துக்கணும் இதுல இருந்து. இதையும் படி. ராமர் அரக்கர்களை கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தை அவர் காட்டிற்கு விரட்டியதன் மூலம் நிறைவேறியது. அவர் காட்டுக்குள்ள போனதுனால அந்த அரக்கர்கள் எல்லாம் அழிக்கணும்னு காரணம் என்ன? அவர் காட்டுல இருக்கிறதுனால தான் அந்த நோக்கத்தை அவர் காட்டுக்கு போனதுனால தான் அவரால் அதை பண்ண முடிஞ்சது இல்லையா? இதுக்கு என்ன கேட்டது? நம் இதயத்தில் உள்ள பேய்த்தனமான போக்குகளை ஒழிப்பதே வாழ்க்கையின் நோக்கமாக இருக்க வேண்டும். இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்? வாழ்க்கையில நமக்கு உடம்பு நமக்குள்ள இதெல்லாம் எத்தனையோ இருக்கு. இந்த கெட்டத்தனத்தை எல்லாம் நம்ம ஒழிக்கிறது தான் நம்ம நோக்கமா இருக்கணும். எப்போதுமே பகவானோட நாமத்தை சொல்லி ஹரிநாமத்தை சொல்லிட்டு நம்ம எப்படி முன்னேறிட்டு ஆன்மீகத்துல எப்படி முன்னேறலாம், பகவத்கீதை பாகவதம் போன்ற புராணங்கள்ல நம்ம எப்படி படிச்சு எப்படி நம்ம ஆன்மீகத்துல முன்னேறிட்டு பகவான நண்பனா மாத்திரம் இல்லாத பக்தனாகவும் ஆகி தூய பக்தனாகவும் எப்படி ஆகணும் அப்படிங்கிறதுலதான் நம்ம புத்திய நம்ம இதை நம்ம டெவலப் பண்ணிக்கணும். அதனால அது ஒழிக்கிறது தான் இந்த பேய்த்தனமான போக்குகளை ஒழிக்கணும். எப்ப பார்த்தாலும் டிவி சினிமா எல்லாத்தையும் பார்த்துட்டு ஊர் சுத்தின்னு இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பௌதிகத்துல நாட்டம் ரொம்ப டூ மச்சா இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா ஒன்னொன்னத்தையா குறைச்சிட்டு நம்ம வாழ்க்கையில நோக்கமாக வச்சுட்டு நம்ம விரும்பணும். எஸ்மா, இதையும் படிச்சு. உதாரணமாக புவியீர்ப்பு விதி பூமியின் கோளத்தில் மட்டுமே நடைமுறையில் உள்ளது மற்றும் அதற்கு அப்பால் இல்லை. இதே போல் ஜட இயற்கையின் விதிகள் பொருள் உணர்வில் மட்டுமே செயல்படுகின்றன, ஆன்மீக உணர்வில் அல்ல. சரியான மனப்பான்மையுடன் எடுத்துக்கொண்டால் தீவிரமான தலைகீழ் மாற்றங்கள் கூட வாழ்க்கையில் நமது பணியை நிறைவேற்ற உதவும். எந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரு நல்ல எண்ணத்தோட எடுத்துக்கணும். இப்ப நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு அசோசியேஷன்ல இருக்கோம். இந்த அசோசியேஷன்ல ஒருத்தர் சொல்றச்சே அவ சொல்றத நல்ல பாயிண்ட் எடுத்துக்கோ, எடுத்துருந்ததுனால என்ன தப்பு? அந்த மாதிரி எடுத்திருந்தாக்க நமக்கு அந்த காரியத்தை எடுத்துட்டா இன்னைக்கு இல்லாட்டாலும் என்னைக்காவது அது நம்மளோட பணியை நிறைவேற்ற உதவும். ஓகே, சரியான மனப்பான்மையோட எடுத்துக்கணும் எந்த காரியத்தையும். சோ வாழ்க்கையில பகவானை அடையணும்னாக்க முதல்ல மனசை சுத்தமா வச்சுக்கணும். ரிஷிகள் பகவானை தெளிவாக பார்க்க முடியும், அவள்லாம் பார்க்க முடியும். நம்மளால அவ்வளவு பார்க்க முடியாது பகவானை நேரடியா. அதனால நம்ம மனசை சுத்தமா வச்சுக்கணும். கேட்டு இருக்கிற பக்தி வரும் வரைக்கும் ராமர் கிருஷ்ணர் இந்த மாதிரி கௌரங்கா கதைகள்லாம் ஜபம் இதெல்லாம் பார்க்கணும். பர்ஃபெக்ட் பக்தி வேணும்னாக்க கிருஷ்ணரோட அவதாரத்தை படிச்சாலே நமக்கு போதும். ஒரு பர்ஃபெக்ட் ஹியூமனா இருக்கணும் அப்படின்னாக்க ராம அவதாரத்தை படிச்சாக்க ஒரு பர்ஃபெக்ட் ஹியூமனா இருக்க முடியும். எஸ்மா, காயத்ரி மாதாஜி நீங்க படிக்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. அயோத்தி வாசிகள் தூங்கும் போது ராமர் அவர்களை விட்டு வெளியேறினார். ஒருவர் குறைவாகவே அல்லது சோம்பேறியாகவோ இருந்தால் ஒருவர் பக்தியின் சுவையை இழக்க நேரிடும். ஆன்மீக வாழ்வில் எச்சரிக்கையோடு இருக்கணும். அயோத்தியாவாசிகள் தூங்கிட்டு இருக்கிற சமயத்துல எல்லாரையும் விட்டுட்டு அவர் வெளியேறி போயிட்டார் இல்லையா? ராத்திரிக்கு தானே கிளம்பி அவர் போனாரு காட்டுக்கு, வனவாசத்துக்கு. அதனால கவனக்குறைவாவோ சோம்பேறியாவோ இருந்தா பக்தியின் சுவையை இழக்க நேரிடும். அதனால எல்லாரும் ஒருத்தருக்கும் தெரியாத அவர் கிளம்பி போயிட்டார். அந்த மாதிரி கிளம்பி போய் வாழ்க்கையில் பகவானை அடைய மனதை சுத்தம். ஓகே, ஓகே, கவனக்குறைவா சோம்பேறியாகவும் இல்லாம பக்தியின் சுவையை இழக்காம இருக்கணும். ஒரு நிமிஷம். பரத்தை பொறுத்தவரை அவர் திரும்பி வந்து ராஜ்யத்தை ஆள்வதை விட எளிதான காட்டில் தங்க விரும்பினார். ஆனால் அவர் ராமரை பிரியப்படுத்த அதை செய்தார். பரத் திரும்பி போயிட்டு ராஜ்யத்தை ஆளணும்னு அவருக்கு கொஞ்சம் கூட அவரோடையே ராமரோடையே இருக்கணும்னு தான் அவருக்கு ஆசை. காட்டிலேயே இருக்கணும்னு.
ஆனா ராமருக்கு அவ அப்பாவோட ஆசைக்காக தான் ராமர் காட்டுக்கு போனார். யாரு? தசரதரோட ஆசைக்காக அவ அம்மாக்கு கொடுத்த வரத்துக்காக அவர் காட்டுக்கு போறார். அவர் சொன்னதுக்காக, அண்ணா சொன்னதை கேட்கணுங்கிறதுக்காக பரத்து போய் அவர் ராமரை பிரியப்படுத்துறதுக்காக அவர் மறுபடியும் இங்க ஆட்சி புரியத்துக்கு வந்துட்டார். சோ இதெல்லாம் துறவிகள் மற்றவர்களுக்கு வலியை ஏற்படுத்தலாம், அவர்களை காயப்படுத்தாமல் அவர்களுக்கு நன்மை செய்யணும். அதாவது இப்ப ராமரை வருத்தப்படாம இருக்கணுங்கிறதுக்காக இவன் போய் தான் பாத்துக்கிறோம். யாரே? பரதன். பரத் கைகேயியை மறுக்கிறான் அல்லது பிரகலாதன் ஹிரண்யகசிபுவை அலட்சியம் செய்கிறார். ஒரு மருத்துவர் நோயாளிக்கு வலியை ஆபரேஷன் செய்து குணப்படுத்தலாம். Goal is to please the Lord. பெருமை அல்லது பற்றுதல் அறிவாற்றலை இழக்கும். மரத் கைகேயி அம்மா சொல்றதை மறுக்கிறான். ஆனா பிரகலாதன் அதே மாதிரி ஹிரண்யகசிபுவை அலட்சியம் செய்யறான். அது ஒரு மருத்துவர் நோயாளிக்கு வலியை ஆபரேஷன் செய்து குணப்படுத்தலாம். ஒரு மருத்துவர் என்ன பண்ணுவார்? அவனுக்கு ஒரு உடம்புல பெயின் இருக்கு, அதுக்கு சரி பண்ணி ஆகணும். வயிற்ற வலிக்கிறது இருக்கு, வயிற்றுக்குள்ள ஒரு கட்டி இருக்கு, அதை எடுக்கணும். அதை எடுத்தாதான் ஆபரேஷன் பண்ணா தானே அதை குணப்படுத்த முடியும். அதனால்தான் அந்த மருத்துவர் அதை ஒரு சர்ஜரி பண்ணி அதை குணப்படுத்தி கொடுக்குறார். அதே மாதிரி இந்த இடத்துல பெருமை அல்லது பற்றுதல் அறிவாற்றலை இழக்க முயற்சி, அதனால அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறார். இந்த இடத்துல என்ன பண்றாரு? இந்த ஜடாயு இந்த படத்துல இருப்பாருங்க, அதுக்கு அவ பார்த்து ஜடாயுவை காப்பாத்தி அது வாயிலேருந்து வரவழைச்சுட்டார் வார்த்தையை. ஓ இது அவன் தூக்கிட்டு போயிட்டான் அப்படிங்கிறத இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இல்லையா? இவளை சீத்தையை தூக்கின்னு போயாச்சுங்கிற இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு அது மரணத்துக்கு என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்க்குறது, அதனால பண்ண முடியல, அதை காப்பாற்ற முடியல. அதுதான் அந்த பிக்சர்ல இருக்கு. எஸ்மா. லார்ட் இஸ் தி ப்ரொப்ரைட்டர், பகவானே உரிமையாளர். போக்தாரம் யஜ்ஞ தபசாம், பகவத்கீதை 5.29. பாதுகாவை சிம்மாசனத்தில் வைத்து ராமரின் சார்பாக பரதன் ஆட்சி செய்து வந்தான். நாங்கள் பராமரிப்பாளர்கள் மட்டுமே. அவர் உண்மையான உரிமையாளர். அவர் கொடுக்கவும் எடுக்கவும் முடியும். பராமரிப்பாளர் உரிமையாளரின் விருப்பப்படி செயல்படுகிறார். அப்படியே நீங்க ஒவ்வொன்றுத்தையும் பகவத்கீதையோட நிறைய கம்பாரிசன் பண்ணிக்கலாம். ஓகே, முக்தாராம் எங்க தவசம் படிச்சோம் இல்லையா? 5.29 படிச்சிருக்கோம். அந்த பாதுகாவை இவன் என்ன பண்றான்? பரதன் அந்த பாதுகாவை கொண்டு போய் சிம்மாசனம் வச்சு ராமருக்கு பதில் அதான் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு பரதன் ஆட்சி பொறுப்பு நடத்திருந்தான். அவன் என்ன சொல்ற? நாங்கள் பராமரிப்பாளர்கள் மட்டுமே. உண்மையான உரிமையாளர் யாரு? ராமர் தான் இல்லையா? அவர் தான். நான் பராமரிப்பாளர் இருந்துருக்கேன் அப்படி. அதே மாதிரி பகவான் தான், கிருஷ்ணர் தான் நமக்கு எல்லாத்தையும் இது நம்ம எத்தனைதான் நம்ம பராமரிச்சாலும் உண்மையான உரிமையாளர் யாரு? கிருஷ்ண பகவான். அதை தெரிஞ்சுக்கணும். பராமரிப்பாக உரிமையாளர் விருப்பப்படி செயல்படணும். எஸ்மா. இல்ல அவரு இன்னொருத்தர், அவர் உன்னிகிருஷ்ணன் படிக்கிறாரு, கேளுங்கம்மா. உன்னிகிருஷ்ணன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்கம்மா. பெருமையை யார் வேண்டுமானாலும் காட்டலாம். தலைகீழ் மாற்றங்கள் நாம் யார் என்பதை சோதிக்கின்றன. லக்ஷ்மணன் சூர்பனகையின் மூக்கை அறுத்த போது அந்த வசீகரமான வடிவம் போய்விட்டது. பின்னர் உண்மையான அசிங்கமான வடிவம் வெளிப்பட்டது. ஆத்திரமூட்டும் சூழ்நிலைகளை பொறுத்து கொள்ளும் திறமையால் ஒருவரின் மகத்துவம் சோதிக்கப்படுகிறது. இதுல இருந்து என்ன தெரியுது? பெருமையை யார் வேண்டுமானாலும் காட்டலாம். எல்லாருக்கும் பெருமையை பீத்திக்கிறதுக்கு பெருமையா பண்ணிக்கலாம். தலைகீழ் மாற்றங்கள் நாம் யார் என்பதை சோதிக்கின்றன. லட்சுமணன் சூர்பனகின் மூக்கை அறுத்த போது அந்த வசீகரமான வடிவம் போய்விட்டது. பின்னர் உண்மையான அசிங்கமான வடிவம் வெளிப்பட்டது. ஆத்திரமூட்டும் சூழ்நிலைகளில் பொறுத்து கொள்ளும் திறமையால் ஒருவரின் மகத்துவம் சோதிக்கப்படுகிறது. எப்போதுமே ஹேஸ்ட் மேக்ஸ் வேஸ்ட் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அது மாதிரி அவசரப்படாம கொஞ்சம் நிதானமா பண்ணினாக்க நமக்கு எதுவுமே சேதகமாகாம இருக்கலாம். இப்ப எல்லாத்துக்கும் அவசரப்பட்டு ஒரு காரியத்தை பண்ணினாக்க இது நமக்கு என்ன நடக்க போறதுன்னு தெரியாத ஒரு பண்ணினோம்னாக்க அதுக்கு ரிசல்ட் இப்படிதான் கிடைக்கும். ஓகே, அவ அந்த மாதிரி பண்ணாம நிதானிச்சு என்ன எதுன்னு தெரிஞ்சுட்டு பண்ணியிருந்தானா ஒம்பல். ஆனா அது பண்ண அப்புறம் கதை எங்கங்கிறீங்களா? ராமாயண கதை. ஓகே,
மகாபாரதம் வியாசர், வியாசர், ராமாயணம் வால்மீகி, இவெல்லாம் எப்படி எழுதியிருக்கா? எளிய நடைவில் எல்லாரும் படிக்கிற மாதிரி அந்த கதை மாதிரியும் எழுதி அதுல இருந்து நமக்கு வாழ்க்கைக்கான பாடங்களும் நிறைய கத்துக்கிற மாதிரி எழுதி கொடுத்துருக்கார். அதாவது ஒரு வில், ஒரு சொல், ஒரு இல் என்று விதிகளை சொல்லி கொடுத்தார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வில், ஒரே விதி, ஒரு சொல், வார்த்தையில் வந்து ஒரு இல்லறம், வீட்டுக்கு ஒருத்தருக்கும் ஒரு ஒய்ஃப், ஒரு இல் என்று விதிகளை சொல்லி கொடுத்தார். அந்த மாதிரி வாழ்க்கைக்கான பாடங்கள் எல்லாம் பாகவதம், மகாபாரதம் அண்டு ராமாயணத்துல நம்ம கத்துக்க முடியுது. படிக்க புரிஞ்சு. ராவணன் சீதா தேவியை விரும்பினான். ஆனால் இறுதியில் மாயா சீதையை பெறுகிறான். பேராசையும் காமமும் ஒருபோதும் திருப்தி அடையாது. அவை ஆணவத்திற்கும் பொறாமைக்கும் வழிவகுக்கும். மொத்தம் இந்த ராமாயணத்துல எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு தெரியுமா யாருக்காது? ஏசுமா ஜெய்சி மாதாஜி, எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு மொத்தம் டோட்டலா ராமாயணத்துல? 24,000 ஸ்லோகங்கள் இருக்கு. 24,000 மாதாஜி. ஆமா, 24. பக்தி சீதை வஞ்சகத்தால், சீதையை வந்து வஞ்சகத்தால அடைய முடியாது. இவன் வஞ்சகத்தால அடையறதுக்கு ட்ரை பண்றான், வஞ்சகத்தால அடையும். ராவணன் சீதா தேவியை விரும்பினான். ஆனால் இறுதியில் மாயா சீதையை பெறுகிறான். பேராசியும் காமமும் ஒருபோதும் திருப்தி அடையாது. அவை ஆணவத்திற்கும் பொறாமைக்கும் வழிவகுக்கும். இதேதான் நம்ம பகவத்கீதையில எப்படி படிச்சிருக்கோம்? காமம் நிறைவேறலைன்னா கோபம் வரும், கோபம் நிறைவேறலைன்னா பேராசை ஆயிடும். எல்லாத்துக்கும் வழிபடும். பேராசை காமம் ஒருபோதும் திருப்தி அடையாது, ஆணவத்திற்கும் பொறாமைக்கும் வழிவகுக்கும். இதெல்லாம் இந்த பாடங்கள்லாம் நம்ம கத்துக்க முடியுது. அவ வந்து சித்திரக்கூடில வந்து 13 வருஷம் ஃபுல்லும் இருந்துட்டு 14வது வருஷம்தான், 14 வருஷங்கள் இருந்திருக்கா அவள்லாம் இல்லையா? ஏஸ்மா. மரிச்சி ஒரு பொன்னான அன்பான வடிவத்தை எடுத்து சீதா தேவியை சிக்க வைக்கிறான். வேதத்தின் கண்களால் பொருளை பார்க்க வேண்டும். மரிச்சி பொய்யான வாக்குறுதிகளை பற்றியே இருந்தார். உதாரணமாக, சிலந்தி வலை ஈவுக்கு மிகவும் கவர்ச்சிகரமானதாக இருக்கிறது. ஆனால் உண்மையில் அது ஒரு பொறி. அதாவது மாயாவின் ஈர்ப்புகள் பொறிகளை உருவாக்கி நம்மை துன்பப்படுத்துகிறது. அது பொன்னான அன்பான வடிவத்தை மரிச்சி வந்துட்டு அதை பார்த்துட்டு சீதா தேவியை சிக்க வைக்கிறது. வேதத்தின் கண்களால் பொருளை பார்க்க வேண்டும். மரிச்சி பொய்யான வாக்குறுதிகளை பற்றியே இருந்தார். உதாரணமாக, சிலந்தி வலை ஈவுக்கு மிகவும் கவர்ச்சிகரமானதாக இருக்கிறது. ஆனால் உண்மையில் அது ஒரு பொறி. எதுலையுமே ஆல் தட், இங்கிலீஷ்ல என்ன ப்ராப்ளம் சொல்லுவா, ஆல் தட் கிளிட்டர்ஸ் இஸ் நாட் கோல்டு இல்லையா? அதனால இந்த மானுன்னு நினைச்சிட்டு இது மாயா இதுல இருக்கு. பொய் மானுங்கிறது அவளுக்கு தெரியல. மான் பண்ணுன்னு கேட்டுடுறா வாய் திறந்து. மரிச்சி அந்த பொய்யான வாக்குறுதிகளை பற்றி இருந்தா. உதாரணமாக, சிலந்தி வலைக்குள்ள போய் அந்த ஈ எப்படி போய் செய்ய மிகவும் கவர்ச்சியமா இருக்குன்னு போட்டா ஈ போய் மாற்றிடுது. அது ஒரு பொறி. அதே மாதிரி இதுல எலி பொறி வைக்கிறோம், எலி பொறிக்குள்ள வடையை வைக்கிறோம். எலி வந்து அந்த வடையை திங்கிறதுக்கு தான் ஓடி வருது, வந்து மாற்றி விடுறது. அந்த மாதிரி எல்லாத்துலயுமே நம்மளாதான் மாயாவின் ஈர்ப்புகளை சிக்காம நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ கத்துக்கணும். சோ இதுல வந்து ஜீவ கோஸ்வாமி சொல்றார், ராம அப்படிங்கிறதுக்கு என்ன? ராமன்னா ராதா, மேனாக்க மதுசூதனா. ஓகே, எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு. ரத்னாகர் ஸ்டோரி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ரத்னாகர் ஸ்டோரி என்ன தெரியும்? அவர் வந்து ஃபேமிலிக்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தார்? ஃபேமிலிக்கெல்லாம் காட்டுல போய் அலைஞ்சி யாரெல்லாம் சாமான்லாம் எடுத்துன்னு போறாளோ எல்லாத்தையும் வாங்கி திருடி அதை கொண்டு போய் கடையில விற்று அந்த பணத்தை எடுத்து அம்மா அப்பா குழந்தை ஒய்ஃபு எல்லாரையும் காப்பாத்திட்டு இருந்தார். ஒரு நாளைக்கு அவர் அங்க மாதிரி வழிப்பறி கொள்ளைகளை பண்ணிட்டு இருக்க வேலைதான் அவருக்கு. ஒரு நாளைக்கு இவர் இப்படி போயிருந்துருச்சு, நாரதர் ஏத்தாப்புல வர்றார். அவரையும் வழி மறிச்சு உன்னையும் கொண்டுட போறேன், உன் கையில இருக்கிறதெல்லாம் கொடு அப்படின்னு. நான் என் கையில ஒண்ணுமே இல்லை, என்கிட்ட இருக்கிற இந்த வீணை ஒண்ணுதான் நான் வச்சிருக்கேன், இதை குடிச்சுடுறேன். ஆனா நான் ஒன்னே ஒண்ணு கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் இங்க உட்காந்துருக்கேன், நீ வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போயிட்டு உங்க வீட்டுல அவள்லாம் என்ன சொல்றாங்கதான் கேட்டுவா.
அவெல்லாம் வந்து நான் பண்ணின பாவங்கள்லாம் வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்டுப்பாரு. அவெல்லாம் என்ன சொல்றான்னு கேட்டு அதுக்கு பதில் எடுத்து நீங்க வா. அது வரைக்கும் நான் இங்க உட்காந்துருக்கேன். வீட்டுக்கு போறாரு. அவ அப்பாட்ட டேக் சம் ஆஃப் மை சின்ஸ், நான் பண்ண பாவங்களை எடுத்துக்கிறேன். வாய், நான் உன் பாவத்தை நான் எதுக்கு எடுத்துக்கிறேன்ப்பா? அதெல்லாம் முடியாதுங்கிறாரு அப்பாவே. அப்புறம் ஒய்ஃபு, என் பாவத்தை கொஞ்சம் எடுத்துக்கேன்னு. உன் பாவத்தை நான் எதுக்கு எடுக்கணும்? நீ பண்ணி எல்லாத்தையும் கொலை பண்ணி எல்லாத்தையும் கொன்னுட்டு அந்த மாதிரி நீ இது சாமான்லாம் திருடி அதை வித்து எடுத்துன்னு வந்து அதுக்காக நான் உன் பாவத்தை எடுத்துக்கிட்டே முடியாது. குழந்தைகிட்ட நத்திங் டூயிங் பாப்பா, நெவர் நெவர் அப்படிங்கிறதுக்கு வந்து அவருக்கு அப்படியே மனசு தளர்ந்து போயிடுது. யாருக்கு? ரத்னாக்கருக்கு. அந்த ரத்னாக்கரை என்ன பண்றாரு, அங்கேருந்து கிளம்பி மறுபடியும் வந்து பாக்குறாரு இங்க யார, இவரை நாரத முனி. அவர் சொல்றார், என்னப்பா சொன்னா எல்லாரும் நல்ல ரிசல்ட் கிடைச்சது, உனக்கு பதில் கொடுத்தாளா அப்படிங்கிறார். அதுக்கு அவர் சொல்றார், எல்லாரும் என் பாவத்தை வாங்கிக்க மாட்டேன்ட்டா, நான் பண்ணினது எவ்வளவு பெரிய தப்புங்கிறது இப்பதான் புரியுறது. லைஃபே எனக்கு வெறுத்து போயிடுச்சு, எனக்கு ஒண்ணுமே எனக்கு பிடிக்கல, எனக்கு உலகத்திலேயே இருக்கிறதுக்கு அப்படின்னு. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, ஒரு ஓரமா உட்காந்துக்கோ, உட்காந்துட்டு மதா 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 மதான்னு சொல்லு அப்படின்னு நாரதர் சொல்றாரு. ஒரு இடத்துல உட்காந்து மதா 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 மதான்னு சொல்லிட்டே இருக்காரு. அவர் மேல எறும்பெல்லாம் வருது. அந்த எறும்பானது என்ன ஆச்சு, அது மேல அவரை கடிக்கிறது. நமக்கு ஒரு எறும்பு கடிச்சாக்கா உசுப்படும், அவர் மேல ஆயிரக்கணக்கான எறும்புகள் வந்து ஒரு பெரிய எறும்பு மலை. எறும்பு மலைக்கு பேர் என்ன? வால்மீகா அப்படின்னு பேரு அந்த சான்ஸ்கிரிட்ல. அந்த மலை மாதிரி அப்படி எறும்பை வச்சு கட்டி விடுத்து. அதை கட்டின உடனே இவருக்கு அப்போ அவருக்கு சொன்னேன் இல்லை, ஏன்னா அவருக்கு லைஃபே எதிர்படுத்து இல்லையா, விரக்தியா போயிட்டாரு. அப்படியே உட்காந்து அந்த மரா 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 மரான்னு சொல்லி அது அப்படியே மரா மராங்கிறது ராமா ராமா ராமான்னு ஆயிடுச்சு. அது ராமா ராமான்னு ஆயிடுதும். அப்புறமா தான் ராமா ராமன் வந்ததும் அவர் வந்து ரத்னாகர் நல்ல தன் வாழ்க்கையில அப்புறமா திரும்பி அப்புறம் தான் நமக்காக வால்மீகி ராமாயணம் எழுதினார். ஓகேயா, இது ஒரு கதை இருக்கு. ரத்னாகர் அவர் ஒரு வால்மீகியோட ஒரிஜினல் பேரு ரத்னாகர். இந்த கதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது முன்னாடி சொல்லணும் அந்த கதையை. எஸ்மா, எஸ் பிரபுஜி. இதுக்கான ஒண்ணுமே இல்லையா, நானே படிச்சது. பொறுமை, உறுதிப்பாடு, உற்சாகம், இதுதான் இம்பார்ட்டன்ட். பொறுமையா இருக்கணும், லைஃப்ல உறுதிப்பாடு இருக்கணும், ஃபேமா இருக்கணும். நம்ம எடுத்த டெசிஷன் ரைட்டா எடுத்துட்டா, யாராவது ரைட்டை வந்து நம்மள தப்பாக்கி கொடுத்தா கூட அதை இடத்துல நம்ம மாத்திக்க கூடாது. நமக்கு எடுத்தது நம்ம இது ரைட்டு, எங்க குடும்பத்துக்கு இந்த மாதிரி தான் ஒத்துக்கும் அப்படின்னு அந்த மாதிரி நம்மளா பிளான் பண்ணி எனக்கு இப்படிதான் ஒத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பண்ணாக்க சந்தோஷமாகவே உற்சாகமாகவே இருக்க முடியும். ஓகே, முதல்ல எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ட் என்ன? பொறுமை. இந்த பொறுமை நமக்கு வரணும்னாக்க என்ன பண்ணணும்? நம்ம சாண்டிங் த மகா மந்த்ரா தான் இம்பார்ட்டன்ட். ஜபம் பண்றதுதான் அது பண்ணணும். அது பண்ணினா ஆட்டோமேட்டிக்கா உறுதிப்பாடு, ஃபேமா இருக்கலாம். நம்ம எடுத்த டிசிஷன் தப்பு ரைட்டுன்னு யாரும் சொல்ல முடியாது. எஸ்மா, அதுக்குதான் எக்ஸாம்பிள் இது. எஸ், படிங்க. வேற யாராவது பிரபுஜி இருக்கா? வெங்கடகிரி பிரபுஜி, அவங்களுக்கு கொடுங்க சான்ஸ். எஸ் பிரபுஜி. அனுமான் கடலில் குதிக்கும் போது அதனை தடுக்க வந்த அசுரர்கள் மயனகா, தங்கமலை, நமது உண்மையான நோக்கத்தை அடைவதற்கு முன் ஆறுதல் தேடுவதற்கான சோதனை, சுரசா, நிழலை பிடிக்கும் பேய், பக்திக்காக பாடுபடும் போது மக்கள் நம்மை தண்டிப்பார்கள், விமர்சிப்பார்கள், தவறாக புரிந்து கொள்வார்கள். பொறுத்து கொள்ளும் விருப்பம் தமக்கு இருக்க வேண்டும். சிம்மிகா, பாம்பு, உயர் பதவியில் இருப்பவர்களை பார்த்து பொறாமைப்பட்டு அவர்களின் முன்னேற்றத்தை தடுக்க முயற்சி செய்யுங்கள். இது மனதின் பொறாமை. பக்தி தொண்டினால் பொறாமையை பிரதிபலிக்கும் சிம்ஹியாவை நாம் விழுங்க வேண்டும். அவ்வளவுதான். இது வந்து சும்மா ஜஸ்ட் கொடுத்துருக்கு. அதாவது நம்ம வந்து உரிமையா இருக்கணும். ஆன்மா கடல்ல போற அசுரர்கள்லாம் அவளை வந்து தங்க மலையை கொண்டு அவளை போக விடாது அவரை பண்ணணுன்றதுக்காக எல்லாம் பண்றாரு. ஆனா அவர் என்ன பண்றாரு? பக்திக்காக பாடுபடும் போது நம்ம அந்த மாதிரி நம்ம பக்திக்காக பண்ணணும், பக்தியில முன்னேறணும். நம்ம பண்ணாதே, அது தப்பு இது தப்புன்னு நமக்கு 1000 நொட்டு நொசுக்கு சொல்லி நம்மள மேற்கொண்டு அதுல முன்னேறாம இருக்கிறதுக்கு வழி பார்ப்பா, விமர்சிப்பா. எல்லாரும் என்ன எப்ப பாரு இது இருக்கு அப்படின்னு ஆன்மீகம்னு சொல்றது. அதை பத்தி எல்லாம் கவலைப்படக்கூடாது. நம்ம எடுத்த டிசிஷன்ல ஃபேமா இருக்கணும். அதுதான் இதுல இருந்து கத்துக்கிறோம். பொறுத்துக்கொள்ளும் விருப்பம் நமக்கு இருக்க வேண்டும். அந்த பாம்பு உயர் பதவியில் இருப்பவர்களை பார்த்து பொறாமைப்பட்டு அவர்கள் முன்னேற்றத்தை பொறாமைப்பட்டு முன்னேற்றத்தை
அவ தடுக்கிறது இல்லையா, அதை மனதில் பொறாமை பக்தி தொண்டு இருந்ததுன்னா பொறாமை பிறகு சிம்பாவை நாம் விழுங்கி விடலாம். அதனால பக்தி தொண்டுங்கிறது இம்பார்ட்டன்ட். நாரதன் சொன்ன மந்திரம் 60,000 வருடம் அவர் 60,000 வருடம் அதை உச்சரிச்சாலும் அப்ப மராங்கிறது ராமராமாவா ஆயிட்டான். ஓகே, தசனா 10, ரதம்னாக்க தேர், தசரதர் 10 தேர்களுடன் வந்தாலும் ஜெயித்து விடுவார் அப்படிங்கிறதுக்கு தான் தசரதருக்கு பேரு. அது ஒண்ணு எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு நடுவில் சொல்லணும்னு நினைச்சேன், அது மறந்து போயிட்டு. எஸ்மா, பெரியதாக இருந்தாலும் சரி சிறியதாக இருந்தாலும் சரி ராமரின் திருநாமத்தை உச்சரிப்பதன் மூலம் சம்சார பெருங்கடலை நீந்தலாம். Big or small, we can swim the ocean of samsara by chanting Lord's name, Lord Rama's name. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Yes, ma. இத படி. பெருமை அல்லது பற்றுதல் அறிவாற்றலை இழக்க வழிவகுக்கிறது. தியாயதோ விஜயன் பும்சக் பகவத்கீதை 2.62. இந்த ஸ்லோகத்தின் ஒவ்வொரு கட்டமும் ராவணனால் காட்சிப்படுத்தப்படுகிறது. புத்திசாலித்தனம், இழப்பு, கும்பகர்ணம், இந்திரஜித் உட்பட்ட அவனது உறுதியான வீரர்கள் அனைவரும் இறந்த போதும் அவர் இன்னும் கைவிடவில்லை. இந்த மாதிரி புத்திசாலித்தனம், இழப்பு, கும்பகர்ணன், இந்திரஜித் உட்பட உறுதியான வீரர்கள் அனைவரும் இறந்த போதும் இன்னும் கைவிடவில்லை. இருந்த போதும் அவன் இன்னும் கைவிடவில்லை. பெருமை அல்ல பற்றுதல் அது அறிவாற்றலை இழக்க வழிவகுக்கிறது. பிரைட் ஆர் அட்டாச்மெண்ட் எதுலையுமே நம்ம அகங்காரம் இருக்கு. பிரைட்னா என்ன? அகங்காரம், அகம்பாவம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் இருந்ததுன்னா லாஸ் ஆஃப் இன்டெலிஜென்ஸ், நம்ம புத்தியை மழுங்கடிச்சிடும். புத்தி பேதலிச்சு நம்ம தப்பா பண்றதுக்கு நம்ம எதிர்வோம். அது ஒரு பாடம் இதுல இருந்து கத்துக்கிறோம். பிரைட் ஆர் அட்டாச்மெண்ட் லீட்ஸ் டு லாஸ் ஆஃப் இன்டெலிஜென்ஸ். அறிவு, நம்மளோட இருக்கிற அறிவை, நமக்கு இருக்கிறதே நமக்கு அறிவு கொஞ்சம் வச்சுருக்கோம், அந்த அறிவையும் நம்ம இழக்கணும்னாக்க பெருமை, அது பீத்திக்க எதுங்கக்கூடாது. சில பேர் கையில பணம் இருக்கும், என்கிட்ட பணம் இருக்குன்னு பீத்து. உங்ககிட்ட பணம் இருந்தா உங்ககிட்ட ஆச்சு, அதனால என்ன ஆச்சு? அதுக்காக மற்றவாழ்கிட்ட நீ பீத்தின்றானே, நீ பணம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு அவனை தூக்கி ஏதாவது ஒரு உயர்ந்த ஸ்டேஜ்ல ஒரு பெரிய பெரிய காலை வச்சு ஒரு சோஃபால தூக்கி உட்கார வைக்கணுமா? எல்லாரும் ஈக்குவல் தான். அந்த மாதிரி பெருமையா இருக்கிறவாள் சகவாசமே வச்சுக்க கூடாது. ஓகே, அவள் அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு அறிவாற்றலை இழக்க வழிவகுக்கிறது. இறைவனை பற்றி கேட்பதும் செயலற்ற அன்பின் மறுமலர்ச்சி. Hearing about the Lord, revival of dormant love. அதுதான் அந்த செயலற்ற அன்பினோட மறுமலர்ச்சி வரணும்னாக்க நம்ம என்ன பண்ணணும்? Hearing about the God, பகவானை பத்தி நிறைய கேட்கணும். சோ உலகம் நம் சொந்த உணர்வின்படி கண்ணாடி மண்டோதரி சீதையின் மீது பொறாமை கொண்டாள் என்று ராவணன் நினைத்தான். ஆனால் உண்மையில் அவன் ராமர் மீது பொறாமை கொண்டான். ராவணன் விபீஷணனை விசுவாசமற்றவன் என்று நினைத்து கொண்டு ராமரின் பக்கம் எடுத்துக்கொண்டான். ஆனால் அவன் தன் மாற்றாந்தாய் குபேரனிடம் விசுவாசமற்றவன் நமக்கு தெரியும் என்று நினைக்கும் போது நல்ல அறிவுரைகளை கேட்க நாம் தயாராக இல்லை. ஆன்மீக முன்னேற்றம் என்றால் எளிமை மற்றும் பணிவு. அவை குறைவாக இருந்தால் நமக்கு நன்றாக தெரியும் அது ராவணன் என்று நினைத்து கேட்க மாட்டோம். புரிஞ்சுட்டா? இது எல்லாருக்குமே தமிழ் தானே இல்லையா? அதனால எளிமை இருக்கணும், பணிவு இருக்கணும். அது ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம லைஃப்ல ஆன்மீகத்துல முன்னேறணும்னா எளிமைனா என்ன? சிம்பிளிசிட்டி. அண்டு பணிவுனா ஹம்பிளா இருக்கணும். எதை எடுத்தாலும் எத்தாப்புல இருக்கிறவள்கிட்ட, அதுவும் எஸ்பெஷலி நமக்கு சிக்ஷா குரு எல்லாம் வச்சுட்டு இருப்போம், கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவா, வைஷ்ணவா, பியூர் வைஷ்ணவாட்ட எல்லாம் போய் ஆர்கியூ பண்ணிட்டு எடுத்து பேசிட்டு அந்த மாதிரி பண்ணாத. என்ன சொல்றாளோ அதை கேட்டுண்டு அதுக்கப்புறம் அது தப்பா இருந்தாக்க அதை மெதுவா அவள்கிட்ட கரெக்டா பண்ற மாதிரி அவளுக்கு சொல்லி கொடுக்கணும். ஓகே, ராமனிடம் சந்திரனிடம் குடும்பத்தை கூட அந்த மாதிரி தியாகம் செய்யறதுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எல்லாத்துக்கும் நம்ம எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு இருக்கக்கூடாது. அகங்காரம் அண்ட் ஈகோ, பிரைட் அதெல்லாம் இருக்கக்கூடாது. இறைவனை இதயத்தில் விளக்கேற்றி வரவேற்போம். நம்ம மனசுக்குள்ள பகவானே இருக்காருன்றதை விரும்பணும். ஏஸ்மா கமலா மத்தாஜி, இது படிங்க நம்ம அந்த ஸ்லோகம்.
Mataji. Ramadimurtishu kala niyamena tishtan nanavataram agarot bhuvaneshu kindu Krishna swayam samabhavat paramaha puman yogo vindam adi purusham tamaham bhajami. Yes. இந்த ஸ்லோகத்தை கிருஷ்ணராகவும் உலகில் உள்ள பல்வேறு அவதாரங்களை ராமர், நரசிம்மர், வாமனர் போன்ற வடிவங்களில் வெளிப்படுத்திய ஆதிகால இறைவனான கோவிந்தனை நான் வணங்குகிறேன். விஜயலட்சுமி மாதாஜி நீங்க ஒரு வாட்டி படிக்குமா கோவிந்த மாதிரி புருஷம். हरे कृष्ण माताजी. रमादिमूर्तिषु कालनियमेन दिष्टन् नानावतारमगरात् भुवनेषु सिन्धु कृष्ण स्वयं समभत्परमः पुमान् यो गोविन्दमादिपुरुषं तमहं भजामि यो गोविन्दमादिपुरुषं तमहं भजामि. ஜெயஸ்ரீ மாதாஜி இது நம்மளோட கோவிந்தம். रामादिमूर्तिषु कालनियमेन दिष्टन् नानावतारमकरोद्भुवनेषु किन्तु कृष्ण स्वयं समभवत् परमः पुमान्यो गोविन्दमादिपुरुषं तमहं भजामि गोविन्दमादिपुरुषं तमहं भजामि. ஏதாவது உன்னிகிருஷ்ணன் நீங்க பிரபுஜி நீங்க படிக்கிறீங்களா? மாதாஜி அந்த லாஸ்ட் லைன் யோ வந்து தேர்ட் லைன்ல வரும். கரெக்ட். ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்னம்மா என்ன சொல்றீங்கம்மா? அந்த லாஸ்ட் ஃபோர்த் லைன்ல யோ வருது இல்லையா, அது தேர்ட் லைன்ல வரும். கிருஷ்ண ஸ்வயம் சமபவத் பரமபுமான். இது யோவா? கரெக்ட். இந்த யோவா அதோட சேர்த்துக்கு புமான் யோவோட படிங்க பிரபுஜி. ரமாதி மூர்த்திஷு கால நியமேன திஷ்டன் நானாவதாரம் அகோரத் புவனேஷு இந்து கிருஷ்ணா ஸ்வயம் சமபவத் பரமஹ புமான் யோ கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அகம் பஜாமி கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அகம் பஜாமி. எஸ் காயத்ரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணம்மா. காயத்ரி மாதாஜி ட்ரை பண்ணுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த ஸ்தோத்திரமும் படிக்கணுமா மாதாஜி? எல்லாம் ஸ்லோகம் தான் படிக்க சொல்றேன் உங்களுக்கு, ஏன்னா அதுதான் இம்பார்ட்டன்ட். ஓகே மாதாஜி. ராமாதிமூர்த்திஷு கால நியமேன திஷ்டன் நானாவதாரம் அகாரோத் புவனேஷு கிந்தோ கிருஷ்ணா ஸ்வயம் சமபவத் பரமஹ பூமான் யோ கோவிந்தம் ஆதி புருஷம் த்வம் அஹம் பஜாமி. இவங்களே இது நிர்மலா மாதாஜி படிக்கணுமா நீங்க ஸ்லோகம்? படிக்கிறேன் மாதாஜி. படிங்கம்மா. இந்த ஸ்லோகமா மாதாஜி? ரமாதி மூர்த்திஷு ரமாதி மூர்த்திஷு கால நியமேன திஷ்டன் நானாவதாரம் அகாரோத் புவனேஷு கிந்து கிருஷ்ணா ஸ்வயம் சமவத் பரமஹ புமான் யோ கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அஹம் பஜாமி. ஹரிகிருஷ்ண பிரபு ஹரிகிருஷ்ண பிரபுஜி நீங்களும் படிங்க. ஃபர்ஸ்ட் லைன் ராமாதி. ராமாதி படிங்க. ரமாதி இல்ல ராமாதி படிங்க. ராமாதி மூர்த்திஷு கால நியமேன திஷ்டன் நானாவதாரம் அகாரோத் புவனேஷு ஹிந்து கிருஷ்ணா ஸ்வயம் சமபவத் பரமஹ புமான் யோ கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அகம் பஜாமி. எல்லாரும் படிச்சுட்டு இல்லையா? அதாவது இதை படிச்சு இந்த மாதிரி நிறைய இருக்கு. இதை அவ்வளோத்தையும் பிரம்ம சமிதியை கம்ப்ளீட்டா கத்துக்குங்க எல்லாரும். கிருஷ்ணராகவும் உலகில் உள்ள பல்வேறு அவதாரங்களே, அதாவது என்னென்ன அவதாரங்கள்லாம் பார்த்தோம், ராமர், நரசிம்ம அவதாரம், வாமனர் அவதாரம் போன்ற வடிவங்களில் வெளிப்படுத்திய ஆதிகால இறைவனான கோவிந்தனை நான் வணங்குகிறேன். ஓகே அப்படின்னு. சோ இதோட இந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. ராமராவின் நல்வாழ்த்துக்கள். ஓகே.
மாதாஜி இந்த 10 அவதாரம் வச்சு ஒரு குட்டி குட்டி பஜன் எனக்கு தெரியும் மாதாஜி. அப்படியா? ஒரே நிமிஷம் இந்த வாஞ்சா சரி சொல்லுமா, சொல்லுங்க. சொல்லட்டாமா மாதாஜி? சொல்லுமா சொல்லுமா. குரல்லாம் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். பரவாயில்லமா, விஷயம் வந்தாக்க போதும் நமக்கு. மத்ய கூர்ம வராஹஸ்ய நாராயணா நரசிம்ம வாமனா நாராயணா மத்ய கூர்ம வராஹஸ்ய நாராயணா பரசுராம ரகுராம நாராயணா பலராமா ஸ்ரீ கிருஷ்ண கல்கி ஜனார்த்தனா. இந்த சாங் வச்சுதான் இந்த 10 அவதாரம் அந்த அவதாரம் ஞாபகம் வச்சுட்டேன். இதை நம்ம சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வந்து ஷேர் பண்ணேன் மாதாஜி. தேங்க்யூமா, தேங்க்யூ சோ மச்மா. ஹரே கிருஷ்ணா. இதோட இது லைவ் முடிச்சுட்டுமா உங்களுக்கு ஜெய்ஸ்ரீ மாதாஜி, உங்களுக்கு இந்த ராமஜெயம் பாட்டு தெரியுமா? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் அன்பர்களிடரை அகற்றிட வேண்டி அயோத்தியில் வந்தது ராமஜெயம் ஆதவன் மரபில் அழகிய ஒரு கொண்டு அவதரித்தது ராமஜெயம் ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் இருள் வடிவான இலக்கை கொண்டு மருள் ஒழித்தது ராமஜெயம் இருடியின் மகத்தை இலக்குவனோடு இமை போல் காத்தது ராமஜெயம் அப்படின்ட்டு ஆனாவனால இருந்து கடைசி வரைக்கும் வரும் இந்த ஸ்லோகம். இது அது ராமஜெயம், ராமரை பத்தி அது ஒரு கிளாஸ் வைண்ட் அப் பண்ணிக்கலாம். வாஞ்சா கல்பத ரூபஸ்ய ச கிருபா சிந்திபிய வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்திக்கு, अनंत कोटि भक्ति वृंद की शीला प्रभुपादा की, नामाचार्य हरिदास ठाकुर की, हरे कृष्णा महामंत्र की, चैतन्य महाप्रभु की, भगवत गीता और भगवत क्रांत की, श्री राधा गोविंदा की, गौर प्रेमानंदा हरि हरि बोल।